ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் தேன்குழல். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, மழைக்காலமாக இருக்குது. மழைக்காலத்தில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தொந்தரவு செய்யக்கூடிய சளி, இருமல் அதிகமாக இருக்குது. அதுக்கான ஒரு சின்ன ரெமெடி. 6-7 மிளகு எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, தோல் சீவிய இஞ்சி ஒரு துண்டு லெமன், இதை மட்டும் எடுத்துக்கலாம். 1 டம்ளர் வாட்டர் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சியை நம்ம தட்டி அதில் சேர்த்துக்கணும். மிளகையும் தட்டி சேர்த்துக்கணும். இது லைட்டாக ஹீட் ஆகி ஒரு கொதி வரும்போது லெமன் நம்ம புளியக்கூடாது, அப்படியே சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. இதில் நீங்கள் வேறு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. சால்ட்டு, ஹனி, நாட்டு சர்க்கரை எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. இது நல்லா 1 டம்ளர் தண்ணி வற்றி 1/2 டம்ளர் தண்ணி ஆக வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் வடிகட்டி நல்லா டீ குடிக்கிற பதத்தில், சூடான பதத்தில் ஒரு 4 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட சளியும் சரியாயிரும். இருமல், வறட்டு இருமல் எல்லாமே க்யூர் ஆயிடுது. ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.